எதிர் வீட்டு காதலி, பக்கத்து தெரு காதலி, பக்கத்து ஊர் காதலி. இந்த கவிதையின் வரிசையில் இதோ வெளியூர் காதலி. இவளும் சாதாரணமான காதலி அல்ல, ஏக்கத்தை விதைத்து செல்லும் காதலி தான். வாங்க கவிதைக்கு போகலாம். வெளியூர் காதலி. இடைவெளியின் தூரம் இதயத்தை நொறுக்கும், முகம் கண்டு மகிழ அகமெண்ணி துடிக்கும். அலைபேசியில் பயணித்தாலும் அடங்கிடாது ஏக்கம், கண் உறங்க மறந்து கண்ணீரோடு நிற்பது சுகம். இரவும் பகலும் புதுவித தவிப்போடு இதயம் துடிப்பது புதுமை மிகு உணர்வு. எப்பதான் வருவாள் என்றெண்ணி ஏங்கியே காதலோடு பயணிப்பது காலம் தந்த வரம். விண்மீனாக அவள் விண்ணில் இருக்கிறாள், கண்ணில் நீரோடு மண்ணில் போராடுகிறேன். எட்டாத தூரத்தில்தான் என் அவள் இருக்கிறாள், எட்டவே எட்டாதென்று எழுதிட முடியாது. தவிப்புகள் நிறைந்த குளத்தில் தத்தளிப்பது அவளுமே, இருவர் இதயத்திலும் துடிப்பது இருவரது பெயர்களுமே. 700 மைல் தொலைவில் என்னவள் அங்கு தனிமையில், என் தனிமையின் வலி எழுதப்படும் அவள் உயிரிலும். காணும் நொடிகள் எண்ணி காதலில் உறைகிறேன், கட்டி இணைத்து சில நிமிடம் கண்ணீர் விட துடிக்கிறேன். வருவாள் வருவாள், அடுத்த மாதம் வருவாள் அத்தை வீட்டுக்கு விருந்தாளியாக. திருவிழா சமயத்தில் திருட்டுத்தனமாய் சந்திக்கணும். கடிதத்தை நேற்றே மின்னஞ்சல் அனுப்பியாயிற்று, கடிதத்தை நேற்றே மின்னஞ்சல் அனுப்பியாயிற்று. பதில் செய்தி வருவதற்குள் புலம்பல் அதிகமாயிற்று. காத்திருக்கிறேன் அவளை சந்திக்க.